ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு akshaya.com. இப்போ ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தோல் நீக்கிட்டு பொடியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த உருளைக்கிழங்கோட எடை வந்து ஒரு 100 கிராம் அளவு இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா மைய அரைபடும். இப்போ தண்ணியிலேருந்து வடிகட்டி ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உருளைக்கிழங்கு திரியாக தெரியாத அளவுக்கு மைய இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துருக்கேன். அதில் அரை கப் அளவு தயிர், 100 ml அளவு தயிர் சேர்க்குறேன். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். திரியாக தெரியாத அளவுக்கு நல்லா இது மாதிரி அடித்து விட்டு கலந்துக்கங்க. கலந்துட்டு இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்ச உருளைக்கிழங்கு விழுதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் தண்ணி விட்டும் அலசி ஊற்றிக்கங்க. இப்போ ஊற்றி அதையும் தயிரோடு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இப்போ இதோட ஒரு கப் அளவு கோதுமை மாவு, ஒரு 150 கிராம் அளவு கோதுமை மாவு சேர்க்குறேன். அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு, நார்மலாக அரைச்சி வச்சுருப்பல பச்சரிசி மாவு, அதில் 1/4 கப் அளவு 50 கிராம் அளவு பச்சரிசி மாவு சேர்க்குறேன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். ஏற்கனவே தயிரும் நம்ம அரைச்சி ஊற்றின உருளைக்கிழங்கும் இருக்குது. உருளைக்கிழங்கு அரைச்சி ஊற்றுறதுனால நல்ல கிறிஸ்பினஸ் தரும், நல்ல சுவையாகவும் இருக்கும். இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கங்க. ஏற்கனவே நம்ம தயிர் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் லூஸான பதத்துக்கு கலந்துக்கலாங்க. திக்காக இல்லாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் லூஸாக பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் இந்த அளவுக்கு கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ இதோட பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு கொஞ்சம், கூடவே காரத்துக்கு பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகா, இதோட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் நல்லா நைஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயத்தை எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதோட பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை மல்லி, கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்க்குறேன். சமையல் சோடா சேர்க்கறதுனால நல்லா உள்ளே வெந்து நல்லா புசு புசுன்னு உப்பி வரும். சேர்த்து இப்போ மாவோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா பிரித்து விட்டு நல்லா கலந்துக்கங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு லூஸான பதத்தில் தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. நம்ம எடுத்து போட்டால் போண்டா போல் வரணும், அந்த பதத்துக்கு மாவை கலந்துக்கலாம். பாருங்கள், இப்போ எடுத்து போட்டு காமிக்கிறேன். இது மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் பொரித்து எடுக்கிறதுக்கு ஏற்கனவே வானலில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருந்தேன். எண்ணெய் சூடாக எடுத்து அதில் இது மாதிரி சின்ன சின்னதாக போண்டா ஷேப்புக்கு எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக டீ போடுற நேரத்தில் சட்டுன்னு சுலபமாக செஞ்சிடலாங்க. டீ காஃபியோட சுட சுட இதை வச்சு சர்வ் பண்ணினா தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் நம்ம வெங்காயம் நிறையா சேர்த்துருக்கிறதுனால சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு எல்லாம் ஒரே ஈவனாக செவந்ததும் எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவும் அரிசி மாவும் வச்சு கூடவே நம்ம உருளைக்கிழங்குலாம் அரைச்சி ஊற்றிருக்கோம். அது கூட வெங்காயமும் நிறையா சேர்த்துருக்கோம். நல்ல சுவையாக நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக இன்று மாலையே இந்த ஆனியன் போண்டாவை நல்லா கிறிஸ்பியாக டீ காஃபியோட சுட சுட செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மீதமுள்ளதையும் இது மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பொரிச்சு எடுத்ததை பிளேட்டில் வச்சு இது கூட நீங்கள் தேங்காய் சட்னி இல்லை டொமேட்டோ சாஸ், டொமேட்டோ கெச்சப் இருந்தால் கூட தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்பவே சிம்பிளான ஈஸியான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த கிறிஸ்பியான போண்டா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஒரு போண்டா எடுத்து புட்டு காட்டுறேன் பாருங்கள். உள்ளே நல்லா சாஃப்டாக, மேலே நல்லா கிறிஸ்பியாக. இதை நீங்கள் தேங்காய் சட்னியோடு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். டொமேட்டோ சாஸ் கூட தொட்டு சாப்பிட்லாங்க. ஈவினிங் டைமில் இது மாதிரி சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை செய்து கொடுத்து அசத்துங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.